भाई दे ए इसी नोड़ा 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 को ಅದೇನೋ ಜಾಮ ಐತೆ ಅಲ್ಲಿ କାଟୁନି ତ କାଟି ପାରନ୍ତେ ଆଉ சாக்லேட் எல்லாம் பிச்சு சாப்பிட்டேன். உங்க பையன் அப்படியே சாப்பிட்றாங்க கவரோட சாக்லேட். போட பிடிச்சிட்டீங்களா? கத்தி எங்கடா காணோம்? வருமா கத்தியோட அவன் வேற பிஸியா இருக்கிறான் கத்திக்காக. सब थाउ नहीं था मुड़ी मुड़ी को तो ये तो से छाले हबे ए மேல கொஞ்சம் ஜாம் சரியில்ல. हैप्पी बर्थडे टू यू के कोडा हां ताली माने को यात्रा दिखला ठिया ही पड़छ கை தட்டுங்க சாமி. யா முந்தா பணல அங்க கேக் வெட்டி என்ன பாக்குற? ஜாம் அப்படிக்குள்ள ஒட்டுக்குது. ஆமா ஜாம் केक சரியில்லையோ? இல்ல இல்ல இந்த ஃப்ரிட்ஜ் இருக்கு மொபைல் டி हां बन्नी फ्रिज काटिया वाला அண்ணா அண்ணா அப்பாக்கு அம்மா கொடு. இல்ல அப்பாக்கு அம்மா கொடு. குடு அப்பா குடு. அப்பாக்கு அம்மா குடு ஃபர்ஸ்ட். மாகு दे आगर आगर ஓட்டுல आगुन चोरी को बैटरी पुरुज नाय कोन వచ్చిన పోనందగరే. అరే పిరికేమే నప్పరా? आउट बापा సాగరనా పిరిచి నప్పరಲ್ಲ. काटर పోయిదారు పిరికేమే నకిద. रोना ఇది మన హై కరా ని ఆడు దితే టంకు నమై నా అవుట్ இங்க பாரு. கேக் கேக்னு சொன்னா எவ்வளவு வாங்க? இங்க பாரு. டிக்கெட் எடுத்துக்கலாம். எங்க போயிடாரு. இங்க வாங்க. ஆவச்சுக்கோ. இங்க பாரு. कने सेट धइल टिके பாப்பா ये बाबू नी टाइम बोलते धइल दे टन दियो दिया उधर हां घर से खाई गलती तेने ताकू दो दियो कोई दियो அவனை பாத்து சாப்பிடுற எடுத்து நீ ஜி அவனுக்கு கேக்கு தராதீங்க. हां அவ்வளவுதான் பரா और பூ எடுத்துட்டு போ. தாவ் रसो रही है जा कर தாவ் आगन फूलो खाई को ओ चॉकलेट से कोन दाना दला हाथ दे अरे बाबू ना रे गलु ताटे रे बिचारी आनिबु ठीक है जा रोजाना हम रो टिके शब्द पाइला ओइसे कहीं कुछ देउड पा खोटा खोटा नागुचंती खोटा हां मिसे जानी अरे गुड़का ए हम गाँ रे भलो केक नो கேக்கு சரி பழசவா मुया भया लगु जिंती அவன் ஏறி உடம்பு செல்லுன்னு एंती के नैला வேணாம். இங்க பாரு. இங்க தான் வாங்கிட்டு நல்லா இல்ல. मुया நான் नो दे சொல்லிதான் நம்ம அங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். मुया नो खोटा जिनस गुडा किछि मिसी जी चलता नेल मामा तो नेसी पड़ो मिसी एंदिया चाटी खाई दउची जानू இங்க பாரு. केक खाउनी कोन है जी कोन नष्ट होईती வேணாம் வேணாம் देखियो கொடுக்காதீங்கம்மா. வேணாம் விடுங்க. देखिलो வெட்டிச்சு ஒன்றும் தப்பு இல்லை விடுங்க. அதுக்கு சாப்பிட வேணாம். அதே கட் பண்ணும்போதே அந்த இது வருது பாரு சரி அதுக்காக இல்லை. இவனை அப்பப்போ வேற ஆஸ்பத்திரின்னு போறாங்க. போதும் வேண்டாம் இங்க பாரு கையா. பூச்சி பூச்சி நாளைக்கு நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் கேக் வாங்கினேன். टिकने चॉकलेट नहीं है मिंट टिकने चकल नहीं देखियो जमीन
ஏ சொல்லிட்டு நீ வேண்டாம் வேண்டாம் இங்க பாரு இங்க பாரு जाऊ दो छाट जाऊ छाट. सर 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 सर